பிவி பக்தி டாக்ஸ் யூடியூப் சேனல் உங்கள் யாவரையும் அன்புடன் வரவேற்கிறது. சோழ நாட்டிலே அமைந்துள்ள ஊர் வரிஞ்சையூர் என்பதாகும். இந்த வரிஞ்சையூரில் வேளாளர் குலத்தில் பிறந்தவர் சத்தியன் என்பவர். அவர் சிவத்தொண்டராக இருந்து வாழ்ந்து வந்தார். இவர் இளமை முதற்கொண்டே சடைமுடியுடைய விடையவர் திருவடியை சிந்தையில் இருத்தி கொண்டு, அது மட்டுமல்ல, சிவனடியார்களுக்கு சேவடிகளையும் தன்னால் முடிந்ததை செய்து அவர் வழிபட்டு வந்தார். சத்தியர் சிவனடியார்களை பழித்து யாரேனும் இழந்து பேசினால் அந்த க்ஷணமே அவர்களது நாவினை புரட்டினால் பிடித்து அறிந்து விடுவார். இத்தகைய வலிய மனமும் சக்தியும் வாய்ந்து பெற்ற ஒரு வாழ்க்கைதான் இந்த சத்தியன் என்பவர் வாழ்ந்து கொண்டிருந்தார். அவர் சிவனடியார்களை எவரும் இகழா வண்ணம் காத்து கொண்டிருந்தார். அந்த பணியில் தம்மை முழுக்க அர்ப்பணித்தார். ஆடுகின்ற அரசருக்கு அளவிலா தொண்டாற்றி வந்த இந்த திருத்தொண்டர் மண்ணுள் ஆனந்த தாண்டவம் ஆடுகின்ற அம்பலவாணனுடைய அழகிய சிலம்பணிந்த சேவடி நீழலை அடைந்தார். அன்பினார் செய்யும் இந்த அரிய ஆண்மை திருப்பணியை பலகாலம் வீரத்தார் செய்திருந்து சிவன் திருவடி சேர்ந்த சத்தியன் என்பவரை சத்திய நாயனார் என்று போற்றப்படுகின்றார். கழற்சத்தி வரிஞ்சையார்கோனடியார்க்கும் அடியேன் என்று திருத்தொண்டத் தொகை அவரை புகழ்ந்து பாடுகிறது. ஆகவே 63 நாயன்மார்களில் ஒருவராக சத்தி நாயனாரும் சேர்க்கப்படுகிறார். அவர் புகழ் ஓங்குக. ஓம் நம சிவாய.